Hi friends, welcome to autogear. நம்ம இப்போ பார்க்கக்கூடிய வீடியோ என்னன்னா ஹெட்லைட் பவர் கூட்டுறது எப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். அது என்னன்னா நம்ம கூன வால்டேஜ் அந்த பல்பு போடணும்னா தனியா ஒயரிங் கிட்ட போடணும். அந்த மாதிரி ஒயரிங் கிட்ட எதுனா இன்னும் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி ஒயரிங் கிட்ட போட்டோம்னா உங்களுக்கு கம்பெனி ஒயரிங் கிட்ட எரியாது, ஃபீஸ் கட் ஆகாது. இது அதோட ரிலே. அது கூட இந்த ரிலேலயே ஃபீஸ் எல்லாம் வந்துடும். அதனால உங்களுக்கு கம்பெனி ரிலே கட் ஆகாது, கம்பெனி ஒயரிங் கிட்டும் எரியாது. அதனால இப்போ எப்படி மாற்றணும்னு சொல்லி பார்க்குறத வீடியோ நீங்கள் பாருங்கள். என்ன பாருங்க, இது வண்டியில் கிடந்த பல்பு வால்டேஜ் குறைவு 60-55. நம்ம இப்போ அதோட கூட 100-90 போட போகிறோம். என்ன பாருங்க, அதோட கூடின பல்பு வால்டேஜ் கூடின பல்பு. அதனால் போட்டால் ஹெட்லைட்டு பவராக இருக்கும், வண்டியில் ஒயரிங் கிட்டே எரியாது, ஃபீஸும் போகாது. பாருங்க, ஒயரிங் கிட்டு போட்டாச்சு. இப்போ ரிலே மட்டும் மாட்டணும். ரிலே மாட்டியாச்சு, ஃபீஸும் இருக்குது. அதிலே மேலே கொடுத்து நம்ம லைட்டு போட்டு பார்க்கலாம், பவர் அதோட பவர் கூடுதலாக இருக்கான்னு. பார்த்தீங்களா, இப்போ 100-90 போட்டதுல பவர் எவ்வளோ கூடுதலாக இருக்குது, 60-55 எவ்வளோ பவர் கூடுதலாக இருக்குது, அதை பார்த்தீங்களா? அதனால நீங்கள் பவர் கூடின பல்பு போடணும்னா இந்த ஒயரிங் கிட்டு போடுங்க. இல்லைன்னா உங்களுக்கு ஒயரிங் கிட்டு கம்பெனி ஒயரிங் கிட்டு எரிஞ்சிடும், ஃபீஸு போக வாய்ப்பு உண்டு. அந்த ஒயரிங் எக்ஸ்ட்ரா ஒயரிங் கிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் ஓடும். ஓகே, கம்பெனியில் வர்றது வந்து 60-55 பல்பு. அதை நம்ம கூட வால்டேஜ் 100-90 போட்டால் கண்டிப்பாக கம்பெனி ஒயர் எரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம அதனால எக்ஸ்ட்ரா ஒயரிங் கிட்டு போட்டு ரிலே போட்டால் உங்களுக்கு லைஃபாக கிடக்கும். 100-90 பல்பு போட்டாலும் லைஃபாக கிடக்கும். அதனால் கம்பெனி ஒயரும் எரியாது, ஃபீஸும் கட்டாத வாய்ப்பு இருக்காது. நீங்கள் அதை போட்டால் உங்களுக்கு லைஃபாக இருக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தனா ஷேர் பண்ணுங்கள்.